ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோவில் பன்னீர் ஜாமுன் நான் எப்படி செஞ்சேங்கிறத போஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதுதான் போஸ்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு சர்க்கரைக்கு அரை கப்பு தண்ணி விட்டாலே போதும். நான் வந்து அதிகமாக ஜீரா எனக்கு பிடிக்கும். அதனால் ஒரு கப்பு தண்ணிக்கு 1.5 கப்பு சர்க்கரை போட்டு கொதிக்க வச்சுருக்கேன். கொதித்து வந்த ஜீராவில் ஒரு அரை ஸ்பூன் ரோஸ் எசன்ஸ் விட்டுருக்கேன். அதுவும் நல்லா கொதித்து வருது. இந்த டைமில் அரை லிட்டர் பேக்கெட்டை நம்ம லெமன் விட்டு திரித்து எடுத்துக்கலாம். அப்போ திரிஞ்சதுக்கப்புறம் அது தண்ணி ஊற்றி நல்லா கழுவி அலசி எடுத்துகிட்டு, ஏன்னா லெமன் ஃப்ளேவர் ஸ்மெல் வரும், அதனால் நல்லா அலசி எடுத்துட்டோன்னா நல்லா பிசைஞ்சு குட்டி குட்டி உருண்டையாக உருட்டிக்கோங்க. எனக்கு 1/2 லிட்டர் பால் 6 பால் தான் வந்தது. பாருங்கள், அதில் வந்து சக்கரை பாகில் போட்டிருக்கேன். அதிலே தான் வேக வைக்கணும். பாருங்கள், சூப்பராக பன்னீர் ஜாமுன் ரெடி ஆகிடுச்சு. அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியது தான்.